பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமிக் லிட்ரஸி மூவ்மெண்ட் ஆஃப் இந்தியா இல்மி என்ற அமைப்பு அல்ஹம்துலில்லாஹ் இந்தியாவிலே பல்வேறு கல்விப் பணிகளை IAS அகாடமியிலிருந்து ஏழை மாணவர்களுக்கான உதவி பல்வேறு கல்விப் பணிகளை ஆற்றிய தங்கள் அறிவீர்கள். அதனுடைய ஒரு மைல்கல்லாக அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது அனைவரும் அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆனை அரபு மொழியிலே நேரடியாக விளங்கும் விதத்திலே அல்லாஹ்வுடைய குர்ஆனை திறந்து வச்சா நம்ம நேரடியாக அரபி மொழியை பார்த்து அல்லாஹ்வோட பேசுற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தும் விதத்திலே அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆனை விளங்குவதற்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸுகளை நேரடியாக அரபு மொழி தெரிந்து விளங்கும் விதத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அரபு மொழி ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இது அரபு மொழி கோர்ஸ் என்று சொல்வதை விட அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆனுடைய கோர்ஸ், குர்ஆனை விளங்குவதற்கான கோர்ஸ். இதுல அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஆன்லைன்ல ஜூம் மூலமாக இன்ஷா அல்லாஹ் அந்த வகுப்பை நடத்த இருக்கின்றோம். தினமும் காலை இன்ஷா அல்லாஹ் இந்திய நேரப்படி 8 மணியிலிருந்து 9 மணி வரை வகுப்பு நடைபெறும். ஆண்கள் பெண்கள் எல்லோரும் கலந்துக்கலாம். ஆனா பெண்களுக்கு சில நிபந்தனைகள் உண்டு. அந்த நிபந்தனைகளோட இன்ஷா அல்லாஹ் வீட்டில இருந்தே பெண்களும் கலந்துக்கலாம். இதுக்கு 3 மாச கோர்ஸ் இருக்குது, 6 மாச கோர்ஸ் இருக்குது. அதான் எப்படின்னு சொன்னா 6 மாச கோர்ஸுங்கிறது விரிவான கோர்ஸ். இல்ல எனக்கு அவ்வளவு லெங்க்த்ல எனக்கு டைம் இல்லை, நான் ஒரு ஷார்ட்டா படிக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னா 3 மாசத்துல ஒரு கோர்ஸ் படிக்கலாம். இப்ப இந்த 3 மாசத்துல கோர்ஸ் படிக்கக்கூடிய கோர்ஸ் அவங்க இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் திரும்ப நீடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அந்த 3 மாச கோர்ஸை திரும்ப நம்ம எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆக தினமும் 1 மணி நேரம் இன்ஷா அல்லாஹ். ஆனா இது சும்மா ஏதோ விசிட்டிங் வர்ற மாதிரி, சும்மா வேடிக்கை பார்க்குற மாதிரி, ஒரு பொழுதுபோக்குறதுக்கு மாதிரி அந்த மாதிரி வகுப்பு அல்ல. ரெண்டாவது வீட்டுல ஜாலியா படுத்துக்கிட்டு சோஃபால சாஞ்சிக்கிட்டு காலுக்கு மேல காலை போட்டுக்கிட்டு உட்கார்ந்து பார்க்கக்கூடிய கிளாஸ் அல்ல. ஒரு வகுப்பறையிலே ஒரு மாணவன், ஒரு ஆசிரியர் எந்த ஒரு அதவோடு ஒழுக்கத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டியோட அர்ப்பணிப்போட உட்கார்ந்து ஒரு வகுப்பை கற்பார்களோ குறிப்பாக மதரசாக்களிலே அந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் இது ஒரு ஆன்லைன் மதரசா. ஆகவே அவ்வளவு அக்கறையோட அர்ப்பணிப்போட பொறுப்போட என்னால டைம் கொடுக்க முடியுங்கிறவங்க மட்டும் இந்த வகுப்புல கலந்துக்கிட்டா போதும். சும்மா நான் வேடிக்கை பார்க்க வர்றேன், நானும் போறேன் அப்படிங்கிறவங்களும் தயவுசெய்து இந்த வகுப்புல வர வேண்டாம். குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் தான் வைக்க போறோம். ஜூம்ல 500-1000 பேர் வைக்கலாம்னா கூட நான் குறிப்பிட்ட நபர் மட்டும் தான் வைக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தர் மேலே அப்பதான் தனிப்பட்ட முறையில் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியுங்கிறதுனால குறிப்பிட்ட சில நபர்கள் மட்டும் தான் சேர்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால தயவு செஞ்சு பொறுப்போட அர்ப்பணிப்போட நான் இந்த வகுப்புல கலந்து கொள்ள முடியும், அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆனை நான் விளங்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ளவங்க மட்டும் இந்த வகுப்புல கலந்துங்க. ரெண்டாவது, இந்த வகுப்பு என்னன்னு சொன்னா நாங்க மதரசாக்கள்ல குறிப்பாக குறைஞ்சது 3 வருஷம் அரபு இலக்கணத்துக்காக வேண்டி மட்டுமே, இலக்கண இலக்கியங்களுக்காக மட்டுமே 3 வருடங்கள் முழு நேரமாக உட்கார்ந்து படிச்சாதான் 4வது வருடம் எங்களுக்கு அந்த குர்ஆனை தர்ஜுமாவும் குர்ஆனுடைய தஃசீர்களும் எங்களுக்கு ஓரளவு விளங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த கோர்ஸை 3 வருடமாக முழு நேரமாக நாங்கள் கற்ற கோர்ஸை பகுதி நேரமாக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் விதமாக 3 மாசத்துல இன்ஷா அல்லாஹ் கொடுக்க முயற்சி பண்றோம். தாங்களும் துஆ செய்யுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பணியை கபூல் செய்வானாக. எல்லா மக்களும் குர்ஆனை விளங்கக்கூடிய பாக்கி தருவானாக. ஆகவே அர்ப்பணிப்போட ஆர்வ உணர்வோட 1 மணி நேரம் ஒரு நாளைக்கு கண்டிப்பா கொடுத்தாகணும். அந்த நேரத்தில் எந்த கான்டாக்ட் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் மியூட் போட்டுறணும். தனி ரூம்ல டேபிள் சேரோட உட்காரணும், டேபிள் சேரோட உட்கார்ந்து நோட்டு பேனாவோட உட்காரணும். ஸோ இதெல்லாம் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதில் அல்ஹம்துலில்லாஹ் நீங்க வாட்ஸ்அப்ல குரூப்ல எல்லாரும் சேர்ந்துட்டு இருக்கீங்க. கீழே உள்ள நம்பர்லயே சேருங்க இன்ஷா அல்லாஹ். ஏற்கனவே இப்போ இந்த அறிவிப்பை போட்டு ஒரு 2-3 மணி நேரத்திலேயே ஒரு குரூப் ஃபுல் ஆயிடுச்சு, அடுத்த குரூப் இப்போ ஃபுல் ஆயிட்டு இருக்குது. ஸோ அதனால இதில் சேருங்க. நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் லிமிட்டட் பண்ணி அளவோட ஆக்கி இன்ஷா அல்லாஹ் அதுக்கு யார் செலக்ட் பண்ணி இந்த வகுப்பு நடத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த இந்த அரிய வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்வோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.